வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை கிச்சனில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான இனிப்பான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை அள்ளி கொட்டுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1 கிலோ ரவா கேசரி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் முதலே கொஞ்சோண்டு ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது அதில் ஏலக்காய் பொடி, அதோட கொஞ்சம் ஃபுட் கலர், லெமன் கலர் சேர்த்துக்கலாம். அந்த கேசரியோட மனம் ஃபுல்லாகவே வந்துடும். ஏன்னா ரவையோட எண்ணெயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. அதில் நம்ம ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கேசரி நல்ல டேஸ்ட்டாக வரணும் அப்படின்னா ரவையை நம்ம நல்லா வறுக்கணும். அதுக்காக ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதோட சேர்த்து நல்ல டேஸ்ட்டுக்கும் மணத்துக்கும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்து அப்படியே தொடர்ந்து வறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ரவையை வறுக்கும் போதே இன்னொரு பக்கம் நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா கொதிக்க வச்ச தண்ணி இதில் ஊற்றும் போது அது ரவையை குழைய விடாமல் பார்த்துக்குறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதை எடுத்து அதில் ஊற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கலர் தன்னால் எல்லோ கலரில் வந்துடும். இந்த கலருக்காக நம்ம ஆரம்பத்தில் எண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கும்போதே அதில் லெமன் பவுடர் லைட்டாக சேர்த்துருக்குறோம். ஃபுட் கலர் எப்போயுமே கொஞ்சோண்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ரவை கேசரியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சுடு தண்ணி ஊற்றின உடனே ரவை திமு திமுன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க உடனே அப்படியே தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கிண்டின அந்த ரவையோடு சேர்த்து கொஞ்சம் சீனியும் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து தொடர்ந்து கிண்டும் போது நல்ல இனிப்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது 1 கிலோ ரவைக்கு 1.5 கிலோ ஜீனி நாங்கள் போட்டிருக்கிறோம். ஜீனி இந்த அளவுலே போட்டால் போதுமானது. அதிகமாக போட்டால் ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ ஓரளவுக்கு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. அப்படியே இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்ச கேசரியை ஒரு 1/4 மணி நேரம் கழித்து கஸ்டமருக்கு கொடுக்க ஆரம்பித்தோம்னா அந்த எடுக்கும்போது ஒரு பதமாக வரும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட நாளைக்கு சந்திக்கலாம். தேங்க்யூ.